தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதா சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிச்சிருக்காங்க. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் இன்று சரியாக 4 மணிக்கு வெளியிட்டுள்ள ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்கள் கிட்டத்தட்ட 22 மாவட்டங்கள், அதாவது கடலூர், விழுப்புரம், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கோவை, திருப்பூர், ஈரோடு, தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட தமிழகத்தினுடைய 22 மாவட்டங்களையும் அதேபோல் பாண்டிச்சேரியிலையும் அடுத்த 3 மணி நேரத்திற்கு ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இதானது இன்றைய தினம் 4 மணிக்கு வெளியிடப்பட்ட ஒரு முக்கியமான அறிவிப்பை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ என்னுடைய அடிப்படையில் பொதுமக்கள் யாராவது வெளியில் செல்ல வேண்டிய அவசிய தேவை ஏற்பட்டால் மட்டும் செல்லணும் அப்படின்ற மாதிரியும், அதே சமயம் தேவையில்லாத பயணங்களை தவிர்க்கணும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அதே போல் ஒருவேளை வெளியில் செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டால் மழை கவச உடையோ அல்லது நிச்சயமாக கூட எடுத்து செல்லணும். அதே போல் சாலைகளில் பொதுமக்கள் பயணிக்கும் போது வாகனங்களில் பயணிக்கிறவங்க மிக கவனமாக பயணிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அதிகாரப்பூர்வமான எச்சரிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ தற்போது இந்த ஒரு வானிலை அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய வானிலை தொடர்பான தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம புதிய தகவல் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.